ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வாண்டு மோக்ஷி அண்ட் ஃபேமிலி சேனல். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னீசிங் சேலஞ்ச் தான். இது பார்ட் 2. ஏற்கனவே ஒரு தடவை ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணியிருந்தோம். அப்போ பிரியான்ற ஒரு சப்ஸ்கிரைபர் என்ன சொன்னாங்கன்னா, சின்னி பவுடர் வச்சு யூஸ் பண்ணி பாருங்க, அதுதான் கொஞ்சம் நல்லா இருக்கும், எங்களுக்காக இன்னொரு தடவை பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க விருப்பத்திற்காக மறுபடியும் நாங்கள் இதை பண்ணுறோம். இதை ஆர்டர் பண்ணி வரது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இதை வச்சு தான் நாங்கள் இன்னைக்கு ட்ரை பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பாப்பாக்கு தான், மோக்ஷிக்கு தான். அக்கா மட்டும் பண்ணாங்க, எல்லாருமே ஃபேமிலியா பண்ணாதான் அதுல ஒரு ஜாலியா இருக்கும். லைட்டா உரியணும், ஓகேங்களா? மூக்குல உரியணும். செகண்ட்ஸ்லாம் வேணாம். அடுத்து அம்மா. சரி, புரியுங்க. கை வைக்க கூடாது, கை வைக்காம தான் சின்னணும், கை வைக்காம தான் தும்பணும், அப்பதான் தெரியும். கச்சிப்லாம் வைக்க கூடாது. வைக்க கூடாது, வைக்க கூடாது, வைக்க கூடாது. அச்சிச்சோ, இடிக்கா திரும்புங்க, இடிக்கா வாங்க. கேமரா பாத்துவனே போ, தொடச்சுக்கோ, தொடச்சுக்கோ, போதும். ரொம்ப பண்ணுது. உண்மையிலே வருதா இல்ல எப்படிமா நடிக்கிறியா? வருது வருது. நிறைய வச்சிட்டியா? லைட்டா தான் வச்சேன். லைட்டா வச்சதுக்கு இவ்வளவு எஃபெக்ட்டா? ஐயோ, ஒழுங்கா வச்சுக்கணும். யாரையும் திட்டாதீங்க, ஃபுல்லா பண்ணுக்காக தான். அவங்களா தான் வாலண்டியரா கேட்டாங்க, எனக்கு எனக்கு எனக்குன்னு. சரி, வீடியோ பண்ணுவோம், வைக்கிறேன். எனக்கு கோல்டு சும்மாவே. வேணாம் வேணாம் வேணாம், நானே வச்சுக்கிறேன். நீ வச்சு
இருமுறிய தும்பாம. ஏய் தும்மல நீ இருப்புற. சரி போ ஏஞ்சி போ. ஏஞ்சி போய் எங்க டஸ்ட் வா போ எந்திரி. அவ்வளவுதானா? போ டஸ்ட் வா போ. அரிக்குதா அரிக்குதா அரிக்குதா? இல்ல இல்ல இனிமேதான் ஸ்டார்ட் ஆகுது. இனிமேதான் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாத்தையும் இல்ல வாய் விடாம விடு. விடு விடு. ஓகே போதும் கண்ணை தோற. போதுமா? இப்ப திருப்தியா நீங்க 4 பேருமே பண்ணிட்டோம். இதுக்கு மேல இந்த ஸ்னீசிங் சேலஞ்ச் ரொம்ப முடியல. ஐயோ என்னமா ஏறுது அந்த பவுடர். சரி ஓகே உங்களுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. புதுசா நம்ம சேனலை வந்து பாக்குற ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்கு. அடுத்தடுத்து அந்த வீடியோ எல்லாம் வரும். ஓகே உங்களிடம் இந்த விடுவது வாண்டு மோக்ஷி அண்ட் ஃபேமிலி. வாண்டு மோக்ஷி அண்ட் ஃபேமிலி. பை.